குருவே சரணம். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமான இனிப்பு வகைகள் இதெல்லாம் வந்து சமைக்கிறது இயல்பு தான். அப்படின்னாலும் புரியில் ஜெகநாதர் கோவிலை சுற்றிலுமே இந்த மாதிரி ஏகப்பட்ட கடைகள், ஏகப்பட்ட இனிப்பு வகைகள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. அதிலும் இந்த கிர் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது பாலில் பண்ணுற ஸ்வீட்டு, இது போல் ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. ஆனால் எல்லோரும் சொல்கிறது இந்த கோவிலை சுற்றி இருக்கிற கடைகளில் பொதுவாக வாங்காதீங்க, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்காது அப்படிங்கிறாங்க. அது அவரவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பண்ணிக்கலாம். ஆனாலும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் சுத்தத்தையும் பார்க்க வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கிறோம். ஸ்வீட்ஸ் ஆஃப் புரி. வாட் இஸ் நேம்? காஜா. காஜா.